சளி இருமல்லாம் குறைக்கிறதுக்கு ஈஸியான டிப்ஸ். அதுக்கு வந்து கற்பூரவள்ளி இலை, ஒரு வெத்தலை வந்து வீட்டிலே இருக்கிறது ஒரு 3 வெத்தலை எடுத்துருக்கேன், துளசி ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது எல்லாத்தையும் பாருங்கள், இது 3ம் பறிச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு மிக்ஸி ஜாடிக்கு மாற்றிக்கலாம். முதல்ல இது மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி வெத்தலையை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் துளசி, அப்புறம் கற்பூரவள்ளி இலை எல்லாத்தையும் அது கூட 4 மிளகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு துண்டு இஞ்சி எல்லாமே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திரும்ப அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இப்போ வெடிக்கட்டிக்கலாம். வெடிக்கட்டணும் அப்படின்னா அதோட இலையோட திப்பி எல்லாம் மேலே வந்துடும். அந்த சாறு மட்டும் இது மாதிரி எடுத்துக்கிச்சு. இப்போ குழந்தைக்கு ஊற்றணும். பாருங்கள், நல்லா சளி இருக்குது. இது கண்டிப்பாக சளி எல்லாத்தையும் கம்மி பண்ணும். நீங்கள்